Hello everyone, welcome to my channel. Relax, Max is the magical. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா ரயில்வே ஜோன் உடைய ஷார்ட்கட் தான் நான் வந்து சொல்லி தர போகிறேன். இது வந்து டிஎன்பிசி குரூப் 1 குரூப் 2 எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கன்ஃபார்ம் வந்து இதில் வந்து 1 மார்க் வந்து கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு டைரெக்ஷன்னா எல்லாமே தெரியும். இது வந்து நார்த்து, இது சவுத்து, நெக்ஸ்ட்டு வந்து வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? இதை நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, லெஃப்ட் ஹேண்டில் தானே வாட்ச் கட்டுவீங்க, அதனால் வந்துட்டு வாட்ச் இது வந்து டபிள்யூ, இங்கே வந்து ஈஸ்ட். ரெண்டாவது வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக தானே இருக்குது, அதனால இங்கே வந்து டபிள்யூ, இங்கே வந்து ஈஸ்ட். இந்த இடத்துல வந்து நார்த் ஈஸ்ட், இந்த இடத்துல வந்து சவுத் ஈஸ்ட், இந்த இடத்துல வந்து சவுத் வெஸ்ட், இந்த இடத்துல நார்த் வெஸ்ட். இதுதான் வந்து டைரெக்ஷன். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு மொத்தம் எத்தனை ரயில்வே ஜோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கொங்கன் ரயில்வே அப்படிங்கிறது வந்து நேவி மும்பை. இது வந்து இப்போ தான் சேர்த்துருக்காங்க. இது எத்தனாவதாக சேர்த்தாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ப்ரைவேட்டான இருக்கிறது, அதனால் நான் வந்து இதில் மார்க் பண்ண மாட்டேன். மீதி எல்லாத்தையும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நார்த்தன் ரயில்வே வந்து டெல்லி, நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே வந்து கோரக்பூர், நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே வந்து கவுகாத்தி, ஈஸ்டர்ன் ரயில்வே கல்கட்டா, சென்ட்ரல் ரயில்வே மும்பை, ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வே ஜாய்ப்பூர், ஈஸ்டர்ன் கோஸ்டல் ரயில்வே புவனேஸ்வர், நார்த் சென்ட்ரல் ரயில்வே அலகாபாத், நார்த் வெஸ்ட் ரயில்வே ஜெய்ப்பூர், சவுத்தர்ன் ரயில்வே சென்னை, நம்ம இருக்கிற இடம் சென்னை, சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் வந்து பிசாப்பூர், சவுத் வெஸ்ட் ரயில்வே வந்து ஹூப்ளி, சவுத் கோஸ்டல் ரயில்வே வந்து விசாகப்பட்டினம் நம்ம பக்கத்தில் இருக்குது, வெஸ்டர்ன் ரயில்வே வந்து சர்ச் கேட், அதாவது வந்து இது மும்பைன்னு சொல்லுவாங்க. இது வந்து மும்பையில் இருக்கக்கூடிய சர்ச் கேட். இந்த இடத்துல வந்து இன்னொன்று இருக்கும், அதாவது வந்து சென்ட்ரல் ரயில்வே மும்பைன்னு. வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே வந்து ஜலாப்பூர், நார்த் சென்ட்ரல் ரயில்வே வந்து அலகாபாத், சவுத் சென்ட்ரல் ரயில்வே வந்து செகுந்தராபாத். இந்த இடத்துல வந்து நான் நார்த்து சென்ட்ரல் ரயில்வே வந்து 2 தாட்டி எழுதிட்டேன், அதனால் உங்களுக்கு இது வந்து லென்த்தாக தெரியுது, இது வராது. நெக்ஸ்ட்டு இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் வந்து இந்த இதில் மார்க் பண்ணி காட்டுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நார்த், இது வந்துட்டு சவுத், நான் சொன்னது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன வரும், வெஸ்ட்டு, இது வந்து ஈஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து நார்த் ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட், சவுத் வெஸ்ட், இது வந்து நார்த் வெஸ்ட். தெரியுதுங்களா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே நார்த்தன் ரயில்வே டெல்லி, அப்போது இந்த பாயிண்ட் வந்து டெல்லி. நெக்ஸ்ட்டு வந்து நார்த்தன் ஈஸ்டர்ன் ரயில்வே வந்து கோரக்பூர், இதான வந்து நார்த் ஈஸ்ட்டு, இதுதான் வந்து கோரக்பூர். நெக்ஸ்ட் என்ன ரயில்வே இருக்குது, நார்த்தன் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே. நார்த்தன் ஈஸ்ட், நார்த்துக்கும் ஈஸ்ட்டுக்கும் ஃப்ரண்டியர்னால் இந்த இடத்துல வரும் அது. இது வந்துட்டு கவுகாத்தி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈஸ்டர்ன் ரயில்வே, இது வந்து கொல்கட்டா, இங்கே இருக்குது பாருங்கள், ஈஸ்டர்ன் ரயில்வே கொல்கட்டா. நெக்ஸ்ட்டு வந்து சென்ட்ரல் ரயில்வே வந்து மும்பை. சென்ட்ரல்னால் இதுதான் சென்ட்ரல், இதுதான் வந்துட்டு மும்பை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வே வந்து ஹாராப்பூர். ஈஸ்ட்டுக்கு எது தான் ஈஸ்ட்டில் சென்ட்ரல் தான் வந்து ஹாராப்பூர். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, ஈஸ்ட் கோஸ்டல் ரயில்வே வந்து புவனேஸ்வர். ஈஸ்ட் கோஸ்டல் ரயில்வேனா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து மார்க் ஆகும், அதான் வந்து ஈஸ்ட் கோஸ்டல் ரயில்வே. கோஸ்டல்னாலே இந்த இடத்துல தான் வரும், இதுதான் வந்துட்டு புவனேஸ்வர். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, நார்த் சென்ட்ரல் ரயில்வே வந்து அலகாபாத். நார்த்துக்கு சென்ட்ரல் இதுதான் வந்து அலகாபாத். நெக்ஸ்ட் நார்த் வெஸ்ட் ரயில்வே வந்து ஜெய்ப்பூர்.
இந்தானே நார்த் வெஸ்ட், இது நார்த் இது வெஸ்ட் இல்லையா, அப்போ இந்த இடத்துல தானே ஜெய்ப்பூர். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து சவுத்தர்ன் ரயில்வே சென்னை, நமக்கு தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட்டு சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் வந்து பிசாப்பூர். எது இங்கே சவுத் ஈஸ்ட்டு, இதுதானே சவுத் ஈஸ்ட்டு, இதுதான் வந்து பிசாப்பூர். நெக்ஸ்ட்டு நார்த் வெஸ்ட் ரயில்வே வந்து ஹூப்ளி. இதுதான் சாரி இது நார்த் இல்லை, இது வந்து சவுத் வெஸ்ட். இதுதான் வந்துட்டு ஹூப்ளி. நெக்ஸ்ட்டு சவுத் கோஸ்டல் ரயில்வே. கோஸ்டல் ரயில்வேனா இங்கே ஏற்கனவே சொன்னல கோஸ்டல்னால் இப்படி தான் வரும் அப்படின்னு. அப்போ சவுத் கோஸ்டல் ரயில்வேனா இங்கேருந்து வரும் சவுத் கோஸ்டல் ரயில்வே. அதாவது இதுக்கும் இது வரும், இந்த இடத்துல வரும். இதுதான் வந்து விசாகப்பட்டினம். சரிங்களா, ஸ்பெல்லிங் கொஞ்சம் தப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் வச்சுக்காதீங்க. வெஸ்டர்ன் ரயில்வே வந்து சர்ச் கேட் மும்பை. இதுதான் வெஸ்ட்டு, இதுதான் வந்து சர்ச் கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மும்பை தான், இங்கேயும் வந்து மும்பை தான், ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே வந்து ஜாலாப்பூர். வெஸ்ட்டுக்கு எது சென்ட்ரல், இதுதானே சென்ட்ரல், இதுதான் வந்து ஜாலாப்பூர். நெக்ஸ்ட்டு வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வே வந்து செகுந்தராபாத். சவுத் இது, இதுக்கு சென்ட்ரல் வந்து என்னது, செகுந்தராபாத். அவ்வளோதான். இப்போ இது உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஒரு திருப்பி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். புரியலைன்னா எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ நல்லா இருந்தது, கொஞ்சம் வீடியோ எப்படி இருந்தது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோவில் அந்த மிஸ்டேக் வந்து திருத்திக்க முடியும். தேங்க்யூ டு ஆல். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.